செய்திகள். சிரச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படவுள்ள புத்த பெருமான் மற்றும் அவரது சீடர்களின் புனித சின்னங்களை ஏந்திய வாகன பேரணி பஸ்யால முருந்தவல விகாரிலிருந்து நேற்று பயணத்தை ஆரம்பித்தது. கழனி ரஜ மகா விகாரிலிருந்து இன்று காலை புனித சின்னங்கள் தாங்கிய வாகன ஊர்வலம் ஆரம்பமாகியது. இந்த முறை சிரச வெசாக் வலயத்துக்கான அனுசரணையை ஜான் கில்ஸ் நிறுவனம் வழங்குகின்றது. அதேபோன்று எஸ்லோன் லங்கா தனியார் நிறுவனம் இதற்கான இணை அனுசரணை வழங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. கழனி ரஜமகா விகாரையில் புத்த பெருமான் மற்றும் அவரது சீடர்களின் புனித சின்னங்களை வழிபடுவதற்கு பெருந்திரளான மக்கள் வருகை தந்திருந்தனர். கழனி ரஜமகா விகாரையிலிருந்து சிரச வெசாக் வலயத்துக்கு புத்த பெருமான் மற்றும் அவரது சீடர்களின் புனித சின்னங்களை தாங்கியவாறு பயணித்த வாகன பேரணியின் போது வீதியின் இரு மருங்கிலும் பெருந்திரளான பக்தர்கள் திரண்டிருந்தனர். புத்த பெருமான் மற்றும் அவரது சீடர்களின் புனித சின்னங்களை தாங்கிய வாகன ஊர்வலம் பாலியகுட, பேஸ்லைன், புஞ்சுபொரல்ல, ஆஸ்பத்திரி சுற்றுவட்டம், யூனியன் பிளேஸ் ஊடாக சிரச வெசாக் வலயத்துக்கு எடுத்து வரப்பட்டது. ලෞතර තථාගත බුදු පියාණන් වහන්සේගේ උතුම් නිර්මල වේශ ධාතුන් වහන්සේ සහ මහරහතන් වහන්සේලාගේ ධාතුන් වහන්සේ මේ සිරස වෙසක් කලාපයට වැඩම කරන ආකාරය තමයි ඔබ මේ දකින්නේ. පසුගිය 11 වෙනිදා මේ ධාතුන් වහන්සේ ඓතිහාසික යටිහෙළගල රාජමහා විහාරස්ථානයෙන් වැඩම කරවීමෙන් අනතුරුව මේ ධාතුන් වහන්සේ ස්ථාන 3ක රාත්‍රිය ගෙවා දමමින් ධාතුන් වහන්සේ සිරස වෙසක් කලාපයට වැඩම කරවීම තමයි සිදු කෙරුණේ. ඒ රාත්‍රියේ මේ ධාතුන් වහන්සේ තැන්පත් කර තිබුණේ ඓතිහාසික කැලණිය රාජමහා විහාරස්ථානයේ. එතෙන් සිට මේ සිරස වෙසක් කලාපයේ සකස් කර ඇති විශේෂ බුදු කුටියේ බුදුරජාණන් වහන්සේගේ කේශ ධාතුන් වහන්සේ තැන්පත් කෙරෙනවා. ඒ වගේම ඉන් අනතුරුව මහරහතන් වහන්සේලාගේ ධාතුන් වහන්සේ තැන්පත් කෙරෙනවා. ඒ සඳහා සිරස වෙසක් කලාපය තුළ අලංකාරවත් බුදු කුටියක් නිර්මාණය කර තිබෙනවා.